ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோமாம்ஸ் கிச்சன் வழங்கும் கம கம சமையல். இன்னைக்கு நம்ம கிச்சனில் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பாஸ்மதி ரைஸ் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம முதல்ல அரைச்சிக்கலாம். ஒரு ஜாரில் 10 ஏலக்காய், 10 கிராம்பு, 15 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பட்டை, கல்பாசி, அன்னாசி பூ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். 20 சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். அதோட 25 பல் பூடு, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 2 டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு பிரியாணி இலை, அரைச்செடுத்த வெங்காயம், இஞ்சி பூடு விழுது சேர்த்துட்டு நல்ல மிதமான தீயில வச்சு வதக்கி விடணும். ஒரு 20 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட வதங்கணும். நல்ல சுருண்டு வதங்கிருச்சு. இந்த டைம்ல ஒரு 2 தக்காளியை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் ஓரளவுக்கு வதக்கி விட்டுறலாம். 1/2 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு விரவி அதையும் சேர்த்துக்கலாம். சிக்கனோட எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு இதை வேக விட்டுக்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை. சிக்கன் நல்லா தண்ணி விடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் பச்சை மிளகா அரைச்சதுனால 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்ல காரமாக வேணும்னா கூட 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டு இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். எண்ணெய் எல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதையும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக விட்டுறலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கன் எல்லாம் அந்த தயிரோட சேரும்போது நல்ல சாஃப்ட் ஆயிரும். மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு சூப்பரா இருக்கு. 3 டம்ளர் அரிசி எடுத்தேன். அதனால 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டைம்ல நான் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிறேன். இதுதான் பிரியாணியோட ஹைலைட். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பு உங்களுக்கு தேவைப்பட்டா போட்டுக்கலாம். மூடி வச்சுட்டு மிதமான தீயில வேக விட போறோம். அரிசியும் தண்ணியும் கட்டியாகிற அளவுக்கு வேக விட்டுறலாம். மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வேக விட்டா போதும். இதுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுட்டு தம் போட போறோம். ஒரு கனமான தோசைக்கல் மேலே பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லையும் 10 நிமிஷத்துக்கு குறைவான தீயிலையும் வச்சு வேக விட போகிறோம். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்பைசியான பிரியாணி ரெடி.
குழையாமல் உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி சுற்றி சுற்றி அடியிலிருந்து எடுத்து நல்ல பொறுமையாக கிளறி விடுங்க. அரிசி உடையாத அளவுக்கு நம்ம கிளறி விடணும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ. சமையல் மனம் பரவட்டும்.